இங்கேருந்து அந்த தேரையும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடு. ஐலாண்ட் தெரியுதா? அதுவா நிறைய ஐலாண்ட். இங்கே அந்த பீச்சோடைய இதுவே பார்த்தியா தீரா? இங்கே தெரியுதாப்பா ஒரு தலை கொண்டையில். சூப்பர். கொண்டை படத்தை இப்படி இருக்கு தலை, தலைக்கு மேலே கொண்டையோட இருக்கு. காட்டாது சென்டராக கொண்டு வா. ஷேக்கெல்லாம் எடுக்கிறீங்க. அப்படியே அந்த ஸ்டாச்சுவும் வேறு நிற்கிற மாதிரி இருக்குல்ல, சிவனோட ஸ்டாச்சு. காலைல எழுந்துக்கும் போது கிரியேட்டிவா அது மாதிரி வாழும்போது கிருஷ்ணரோ இந்த மாதிரி லிவிங்கில் தூங்கும்போது கிராட்டிடியூட் ஃபீல் பண்ணி